பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட் தாங்க பண்ண போகிறோம். பக்கெட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து இந்த இது மட்டும் இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கு நான் வந்து பெயிண்ட் அடிச்சிட்டேன். பாருங்க, இவ்வளோ அழகாக பெயிண்ட் அடிச்சிட்டேன். இப்போ அது வந்து இருக்கட்டும், இது வச்சிடலாம். நம்ம தோமார் வந்து இதை இங்கே வச்சுக்கலாம். அடுத்து நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா ஒரு மாஃப் கம்மியாகவே எடுத்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் அதிகமாக நான் கொஞ்சம் அதிகமாக பண்ணியிருக்கிறேன். எனக்கு வந்து இதோட போதும், எனக்கு இதெல்லாம் வேண்டாம். சரி, இது அப்படியே இருக்கட்டும். நான் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஸ்டிக் எடுத்துருக்கேன். அந்த ஸ்டிக்கில் வந்து எனக்கு இது வரைக்கும் போதும்ட்டு இது வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். கட் பண்ணிட்டு போகிறேன். இது வரைக்கும் எனக்கு போதும்ட்டு கட் பண்ண நான் உடைச்சிக்கிறேன். உடச்சிட்டேன். வந்து இங்கே நீக்கிட்டு இருக்குல்ல, தூக்கிட்டு அதை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே வச்சுட்டு போனே ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சது எல்லாத்தையும் இப்படி பண்ணிக்கிட்டே பாருங்கள், ஒரு அழகாக இருக்குது. இதுக்கு நான் வந்து எதுவுமே பெயிண்ட்லாம் எதுவுமே கொடுக்கல, அப்படியே ரியலாக வச்சுக்கிட்டேன். அதுக்கு நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து இப்போ எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ நான் இதை வந்து நான் விளையாண்டு காமிப்பேன். இப்போ நான் வந்து எப்படி விளையாட போகிறேன்னா, இங்கே பாருங்கள், இதை வந்து நான் இந்த மாதிரிலாம் ப்ளே பண்ணி காமிக்க போகிறேன். அங்கே வந்து குப்பைலாம் இருக்குது. இதை நான் வந்து கூட்டி காமிக்கணும்னு ஆசையாக இருக்குதுன்னு கூட்டி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், கூட்டி விட்டு அதுக்கு நான் வந்து முறம் வந்து பண்ணலை. ஆனால் இந்த மாதிரி ஒரு துணியும் அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு டப்பா என்கிட்ட இருந்தது. அதனால நான் இதில் வந்து போட்டுக்க போகிறேன். நான் வந்து டஸ்ட்பினில் வந்து போட்டு காமிப்பேன், இருங்க. இது டஸ்ட்பின் எனக்கு வந்து தோமார் எப்படி பண்ணுறதுன்னு தெரியல, அதனால தான் நான் வந்து இதில் பண்ணியிருக்கேன். முகம் எனக்கு வந்து பண்ண தெரியல, அதனால நான் இந்த டப்பாவையும் நான் முகம் வச்சுக்கிட்டேன். நான் இதை வந்து டஸ்ட்பினில் போட்டு போகிறேன். இந்த மாதிரிலாம் போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ இதை வச்சிடலாம், தோமாரியே வச்சிடலாம். இதை வந்து நான் வந்து வலிக்க போகிறேன். ஒரு பாட்டில் எடுத்தேன்னு சொன்னேன்ல தான், இதில் வந்து நான் வெறும் தண்ணி தான் போட்டேன். இந்த மாதிரி ஊற்றி விட்டு இங்கே வந்து நான் தண்ணி விட்டுருக்கேன். அதாவது இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வச்சிருக்கிறேன். அதுதான் எனக்கு வந்து வலிச்சு காமிக்கிறேன். பார்க்குறவங்க மண்டையை பிடிச்சிக்குவாங்க. வலிச்சாச்சு. நம்ம இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நான் அப்புறமேட்டு இன்னும்
இந்த மாதிரி ஒரு வேஸ்ட்டு ஒரு துணி வந்து கிடச்சிது. சரி இதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேங்க. அப்போ வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி துடைச்சிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் துடைப்பாங்க இல்லைங்க, அந்த மாதிரி நான் துடைச்சிக்க யூஸ் பண்ணியிருக்கேன். துடைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ப்ரஷ் எடுத்தோம் இல்லை, இந்த ப்ரஷ்ஷை வச்சு நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இப்படின்னு பண்ணிக்கிற மாதிரி. இப்போ இது வந்து நல்லா காஞ்சிரும். இப்போ வந்து இந்த மாதிரி இதெல்லாம் இப்படின்னு பண்ணிக்கிறது. அப்புறம் இது கிளாத்து, அப்புறமேட்டு இது வந்து இப்படின்னு மாஃபு, அப்புறம் இது தோமார், இப்படி கூட்டுற தோமார், அப்புறம் இது டஸ்ட்பின், இது முறம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமேட்டு இது வந்து கடைசியில் இதுக்கு நான் இன்னும் ஹோல்ஸ் போடல, அப்புறமேட்டு தான் போடுவேன். பாய். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கெட், அதாவது இந்த மாதிரி மாஃப் இருக்குல்ல, உள்ளே விட்டு இப்படின்னு வலிச்சுக்கிறது. சரி, இதை நம்ம அங்கேயே வச்சிடலாம். வச்சுட்டு இது வந்து உங்களுக்கே என்னென்னு தெரியும், இது வந்து ஒரு தோமார். ஓ, அழகாக இருக்குல்ல, இதை வச்சிடலாம். சரி, இது ஒரு பக்கெட் கான்ஸ்டன்டில். டஸ்ட்பின், இது வந்து ஒரு பாட்டில், இந்த மாதிரி ஊற்ற தண்ணி வர மாதிரி ஒரு பாட்டில். உங்களுக்கே தெரியும், இது வந்து கிளாத்து. இது வந்து நைசில், அதாவது ஒரு பவுட்ரு டப்பா எடுத்திருக்கேன். இதை வந்து திருவி விட்டு பவுட்ரெல்லாம் ஒரு பவுட்ரு கொட்டி விட்டு தண்ணி விட்டு வலிப்பாங்கள்ல, அதுக்கு இது. சரி, வச்சிடலாம். பாய்.